வணக்கங்க. துகிலி ஸ்ரீ வெங்கடேஸ்வரா சில்க்ஸ்ல இருந்து ஹரிப்ரியா. இந்த வீடியோல உங்களுக்காக புது கலெக்ஷன் பாந்தினி டிசைன் காட்டன் பிளவுசஸும் பிரிண்டட் காட்டன் பிளவுசஸும் வாங்க பார்க்கலாம். ஸோ பாந்தினியில் 3 வெரைட்டிஸ் வந்திருக்கு. ஸோ இது ஒரு மாடல், இந்த மாதிரி டிசைன். ஸோ கிராஸ்டு ஸ்ட்ரைப்ஸ் போட்ட மாதிரி இந்த மாதிரி ஒரு மாடல் இருக்குது. இதில் நிறைய கலர்ஸும் இருக்குது. அண்ட் இந்த மாதிரி பார்டர் வச்சு பாந்தினி டிசைன் காட்டன் பிளவுசஸ் இருக்குது. இது இல்லாமல் பிரிண்டட் காட்டன் ப்ளவுஸும் இருக்குது. ஸோ எல்லா கலர்ஸுமே இருக்குது. இந்த மாதிரி ப்ளவுசஸ் வந்து நம்ம எல்லா சாரீக்குமே வந்து கம்பைன் பண்ணி போட்டுக்கலாம். காட்டன் சாரீஸாக இருக்கட்டும், பூனம், கிரேப், எல்லா சாரீ. நெக்ஸ்ட் வீடியோவில் இன்னும் நிறைய கலெக்ஷனோட நான் வந்து உங்களை பார்க்குறேன். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க, லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். தேங்க்ஸ்.